பகுதியில் நீங்கள் ஃபேஷன் டிசைனிங், பியூட்டிஷியன், கம்ப்யூட்டர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இதெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்சிஎஃப்டி ஹைட்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. இதில் விருப்பப்படுறவங்க மேலே உள்ள காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ பாருங்கள், இந்த தையல் வந்து எந்த மாதிரி இருக்குது. நமக்கு வந்து முடிச்சா வந்து இருக்கும். தையல் வந்து விழும், ஆனால் இந்த தையல் வந்து நமக்கு லாங் லைஃபாக இருக்காது. பேக் ஸ்டிச் பாருங்கள், பேக் ஸ்டிச் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மலாக நம்ம எப்போதும் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ரண்ட் ஸ்டிச் வந்து இந்த மாதிரி முடிச்சா நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். ஒரு மாதிரி முடிச்சா நார்மல் ஸ்டிச் மாதிரி ஸ்மூத்தாக வந்து இருக்காது. இப்போ இதே மாதிரி உள்ள ஸ்டிச் என்ன பிரச்சனை அப்படின்னா, லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி நூலை புல் பண்ணாலே இப்படி தையல் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக தைச்சிட்டு தான் இருப்போம், சடனாக அந்த மாதிரி பிரச்சனை வரும். அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி பாபினில் வந்து நீங்கள் இந்த மாதிரி நூலை புல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், இப்படி பாபின் ரொம்ப லூஸாக இருக்கும். ஸோ இந்த ஸ்க்ரூவை லைட்டாக நீங்கள் கொஞ்சம் டைட் பண்ணால் போதும். கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்க்ரூ வச்சுருந்தீங்கன்னா ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அதை லைட்டாக இந்த ஸ்க்ரூ மாதிரி வச்சு அப்படி திருப்பி விட்டுட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் வந்து தெரியும். அப்போ எந்த அளவுக்கு நமக்கு வந்து லைட்டாக இந்த மாதிரி நூலை இழுத்தோடனே அந்த பாபின் கேஸ் வந்து எப்படி வந்து சுற்றுச்சுன்னு இப்போ பாருங்கள். ஸோ நம்ம டைட் பண்ணியாச்சு. இது மட்டும்தான் இதுக்கான பிரச்சனை. உங்களுக்கு தையல் வந்து முடிச்சா இந்த மாதிரி விழுது அப்படின்னா நீங்கள் பாபின் வந்து உங்களுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது மேலே உள்ள தையல் இந்த மாதிரி முடிச்சா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பாபின் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பாபினை லைட்டாக டைட் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது. ஸோ இப்போ பாருங்கள், ஸ்டிச்சஸ் வந்து எவ்வளவு நீட்டாக வந்து நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி நம்ம நார்மல் ஸ்டிச்னால் இப்படி தான் இருக்கணும் நமக்கு. அப்போ நம்ம பார்த்தது வந்து ரொம்ப வந்து நம்ம டச் பண்ணும்போதே ரொம்ப முடிச்சா வந்து நமக்கு இருந்தது. இந்த இதில் அந்த மாதிரி இல்லை. நமக்கு நார்மல் ஸ்டிச்னால் இந்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு மேலே முடிச்சா இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பாபின் வந்து லூஸாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அந்த ஸ்க்ரூவிலேருந்து லைட்டாக டைட் பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த மாதிரி பிரச்சனை வந்து வராது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் FB பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வெப்சைட் ஐடி onlinetailoringvideos.com. நன்றி.